ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹாரி பாட்டர் யூனிவர்ஸோட சேர்ந்த விசார்டிங் வேர்ல்டுங்கிற ஒரு கம்பெனி இந்த வெப்சைட்டை உருவாக்கியிருக்கு. ஆனால் இது இப்போ கொஞ்ச நாளாக தான் ட்ரெண்டாக இருக்குது. இதை நம்ம எப்படி லாகின் பண்ணுறது இந்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம அடுத்தடுத்த ஸ்டெப்ஸை பார்ப்போம். ஓகே, இப்போ நீங்கள் இந்த லாகின்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வேறு எதுவும் கொடுக்க வேணாம், ஜாயின் ஃபேன் கிளப்புங்கிறத கொடுத்துக்கோங்க. இதனால் எந்த பிரச்சனையும் வராது. செக் பண்ணி பார்த்துட்டு தான் நாங்கள் சொல்கிறோம். ஓகே, ஜாயின் நவுன்னு கொடுத்துட்டு அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, கீழே உங்களோட டேட் ஆஃப் பர்த் கேட்குது. இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் இந்த மாதிரி பாக்ஸாக இருந்தால். நீ எப்படி இருந்தாலும் நம்ம போய் தான் ஆகணும். ஓகே, நான் இப்போ எடுத்துட்டேன். இப்போ ஹோல்ட் இட்னு கேட்குது. ஏன்னா இப்போ யுவர் ஃபஸ்ட் நேம் கேட்குது. உங்களோட ஃபஸ்ட் நேம் கொடுத்துக்கோங்க. இது 3+ ரேட்டட் தான், அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லோரும் யூஸ் பண்ணலாம். ஓகே, இப்போ நம்ம உங்களோட ஒரு ஜிமெயில் அக்கௌண்ட்டை கொடுத்துக்கோங்க. இப்போ அந்த அக்கௌண்ட்டுக்கு ஒரு இமெயில் வரும், கிராண்ட் ஆர் டெனி கான்டெஸ்ட்னு. இப்போ அதை கொடுத்துட்டிங்கன்னா இப்போ நீங்கள் இதில் ஒரு இமெயில் கேட்கும். நீங்கள் இப்போ போட்ட இமெயிலை கொடுக்கக்கூடாது, ஏன்னா அந்த இமெயிலுக்கு தான் இப்போ மெசேஜ் வந்திருக்கு. அதனால் நம்ம வேறு ஏதாவது ஒரு இமெயில் கொடுத்துக்குவோம். இதுதான் இந்த அப்ளிகேஷனோட இமெயில் இதுதான். ஓகே, இப்போ கான்டெஸ்ட் கிராண்டட்னு வருது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு இமெயில் வரும். அது க்ரியேட் அக்கௌண்ட் இருக்கும். இதில் நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் என்ன அக்கௌண்ட் போட்டிங்களோ அதே போடுங்க, ஏற்கனவே போட்டது போட்டுறாதீங்க. இது இப்போ வெரிஃபைக்கும் இதே கொடுத்துருங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. பாஸ்வேர்டுக்கு ஏதாவது ஒரு ரொம்ப குழப்புற மாதிரி பண்ணும். நீங்கள் நார்மலாக பாஸ்வேர்ட் போடக்கூடாது, அதனால் நான் வித்தியாசமாக ஒரு பாஸ்வேர்ட் போடுறேன். பாஸ்வேர்ட் போட்டு அதை ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா போதும், அது கிராண்ட் ஆயிரும். அது தெரியாமல் தான் நான் ரொம்ப நேரம் அமுக்கிட்டு இருந்தேன், வரல. இன்னும் எக்ஸ்ட்ரா போடுவோம். இப்பயும் வரல. சரி, வேறு மாதிரி போடுவோம். 1 2 ஏதாவது இந்த மாதிரி கொடுத்துட்டிங்கன்னா வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஒரு டச் பண்ணால் கூட வரும்னு நினைக்கிறேன். வந்துடுச்சு. இப்படி தான் பண்ணேன், நீங்களும் பண்ணி பாருங்கள், வருதான்னு பாருங்கள். இதனால தான் நான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன், அதனால் நான் பாஸ்வேர்ட் சேவ் பண்ணிக்கிறேன். அபவுட் யூ நம்மளோட டீட்டெயில் கொடுத்துருங்க. ஓகே, இப்போ நான் எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். ஃபினிஷ் கொடுத்துட்டீங்கன்னா இந்த மொத்த லாகினே முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த கிரிஃபண்டார் ஹஃபில்பஃப்னு அந்த படத்தில் இருந்துச்சுல, அந்த மாதிரி நம்மளும் ஹவுஸை கண்டுபிடிக்க முடியுமா? அது சும்மா ஒரு கொஷின்ஸ் மாதிரி கேட்கும். அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். பை.